வணக்கங்க. நம்ம வந்து தூதுவளை கீரையினுடைய சூப்பு எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோங்க. நான் வந்து ஒரு கட்டு கீரை பிரித்து தான் நான் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு ஒரு பிடி கீரைங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பொடிசாக நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அது சூப்புக்கு தேவையான பொருள் வந்துங்க, ஒரு சின்ன தக்காளிங்க 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 காஞ்ச மிளகாய், 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுக்கணுங்க, அப்போ தான் அந்த ஜூஸ் இறங்கும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன், மிளகு 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், ஜீரகம் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்க போகிறோம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னே கீழே இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம தூதுவளை கீரை சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கேஸ் பற்ற வச்சு கடாயை வச்சுங்க, எண்ணெயும் ஊற்றியாச்சுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம அதில் சேர்த்திக்க போகிறோங்க. இப்போ முதல்ல வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வதக்கிட்டு நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறதுனால வெறும் காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கிறேங்க. எடுத்து வச்சுக்க பூண்டு படி சேர்த்திக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது செய்யறது. வச்சுட்டு தக்காளி உப்பு சும்மா ஒரு சிட்டிக்கு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி சொல்ல மறந்துட்டேங்க, ஒரு சின்ன பீஸ் இஞ்சிங்க, அது சேர்த்துக்கலாம். அதெல்லாம் மழை காலத்துக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இருமல், சளி, அப்புறம் வறட்டு இருமல், இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு கூட இது சூப்பாக செய்யறதுல ஒரு சின்ன டம்ளர் ஊற்றி கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இருக்கிறது மழை காலங்க, இப்போ இனிமேல் வரப்போகிறது. இப்போ மழை பெய்ஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கு. இது நல்லா வதங்கிட்ட பிறகு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. கீரையில் வந்துங்க, தூதுவளை கீரையில் வந்து முள் இருக்குங்க. நம்ம அதை நல்லா அழைச்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த முள்ளெல்லாங்க நல்லா அதுலேயே ஒன்றாகாதுங்க, சுருண்டு அப்படியே வதங்கிடுங்க. இந்த முள் இருக்குன்னு யாரும் பயப்படலாம் தேவையில்லைங்க. வச்சு வச்சுக்கிட்டு 2 பேருக்கு செய்யலாங்க. இன்னும் அதிகமாக வேணும்னா ஒரு 4 பேருக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக கீரையை சேர்த்திக்கலாங்க. நம்ம மசாலாவும் அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கினாங்க, அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாம் அதுக்குள்ளே இறங்கும். கீரையில் இருக்க ஜூஸ் எல்லாம் இறங்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம 1 டம்ளர் தண்ணி ஊற்றுறோங்க. இது வந்து 1/2 டம்ளர் ஆனால் போதுங்க. பெரிய டம்ளர்னால நான் பெருசில் 1 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா இது கொதிச்சு வந்துட்டுங்க. நல்லா கொதி வந்துச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு, ஜீரகங்க இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்போ தான் நல்லா சூப்பு குடிக்கிறதுக்கு மனமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் யாருக்குமே இந்த தூதுவளை கீரை பற்றி தெரியவே தெரியாதுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த குழந்தைங்களுக்கு மழையில் நனைஞ்சிட்டு வந்தாவோ இல்லை கோல்டு ஆயிடுச்சுனாவோ அவங்களுக்கு கொடுக்கலாங்க. அது பெரியவங்க தான் சாப்பிடணும்ல, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க.
இந்த கொதி வந்துச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான தூதுவளை சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.